Students, our next discussion is Lennard's observation. 1902, Lennard studied the electron emission phenomena in detail. So, electron metal surface lirundhu eppadi emit avudhangiradha detail ah study pandrare. This is his simple experimental setup. This is the evacuator tube, okay, which consists two metallic plates. So, the plate which is connected to the negative terminal of the battery is called cathode, and the plate which is connected to the positive terminal of the battery is called anode. So full vacuum evacuate panni vachirukom, air kuda irukadhu, and the plates are connected with the galvanometer and a battery appdin sollirka. When the ultraviolet radiation made to fall on the cathode plate, கேத்தோட் பிளேட்டில் படும்போது தெர் இஸ் ஃப்ளோ ஆஃப் கரண்ட் இன் த சர்க்யூட், இட் இஸ் இண்டிகேட்டட் பை த டிஃப்ளெக்ஷன் சோன் இன் த கால்வனோமீட்டர். அப்போ இந்த ரேடியேஷன் நெகட்டிவ் பிளேட்டில் படும்போது இந்த சர்க்யூட்டில் கரண்ட் ஃப்ளோ ஆகுது, அது அந்த கால்வனோமீட்டரில் டிஃப்ளெக்ஷன் காட்டுது. வென் த சேம் ரேடியேஷன் இஸ் மேட் டு ஃபால் ஆன் த ஆனோட், அப்போ ஆனோட் மேலே படும்போது there is no flow of current in the circuit. Circuit la current flow agala, galvanometer so no deflection. Appa why this is happened? When the radiation fall on the cathode plate only we get electric current abdengrada paakumbode, when the ultraviolet radiation made to fall on the cathode, that is negative potential is given here. அப்போ இது படும்போது இதிலிருந்து என்ன எஜெக்ட் ஆகுது, எலக்ட்ரான் எஜெக்ட் ஆகுது, விச் இஸ் அட்ராக்டட் பை த பாசிட்டிவ் பொட்டன்ஷியல் கிவன் டு ஆனோட். ஆனோடுக்கு பாசிட்டிவ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அப்போ இங்கே ரேடியேஷன் இந்த மெட்டல் பிளேட்டில் பட்ட உடனே இங்கேருந்து வெளிவரக்கூடிய நெகட்டிவ் சார்ஜ்டு எலக்ட்ரானை இந்த ஆனோட் இது கொடுத்துருக்கிற பாசிட்டிவ் பொட்டன்ஷியல் என்ன பண்ணுது, அட்ராக்ட் பண்ணுது. So the electron is attracted towards the plate anode and it travel in the vacuum in the tube. Upon the tube la irukkakoodi and the vacuum valiya adu travel panni the anode reach agudhu, okay va. Then the electric circuit is completed. Appa ingirundhu emit aagakoodi and the radiation pattona ingirundhu emit aagakoodi electron veliyerumbodhu adu anode touch pannumbodhu the circuit ennayirde complete ayirde and we get the electric current. Idhe the anode la padumbodhu vande inge irundha electron emit aagum, but inge enna potential, negative potential, appa ripple aayirum, idha touch pannadhe, appa electric circuit is never completed and we does not get electric current. We get electric current only when the UV radiation made to fall on the cathode plate abdengrada solran. அப்போ இதிலிருந்து ஒன்ஸ் அகெயின் வி கன்ஃபார்ம் தட் வென் த ரேடியேஷன் ஸ்ட்ரைக் ஆன் த மெட்டல் சர்ஃபேஸ் த எஜெக்டட் பார்ட்டிகல் ஆர் நெகட்டிவ்லி சார்ஜ்டு எலக்ட்ரான் அப்படிங்கிறத திரும்ப ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்கோம். ஃப்ரம் திஸ் அப்சர்வேஷன் இட் இஸ் கன்க்ளூடட் தட் வென் த அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் ஃபால்ஸ் ஆன் த நெகட்டிவ் பிளேட் எலக்ட்ரான்ஸ் ஆர் எஜெக்டட் ஃப்ரம் இட் which are attracted by the positive plate A. On reaching the positive plate through the evacuated bulb, the circuit is completed and current flow in it. So the ultraviolet light falling on the negative plate causes the electron emission from the surface of the plate. So ultraviolet light and the negative plate mele padumbodhu electron emit aagudhu appadiyengradha inge proof pandranga. Ipo finally அந்த டெஃபினேஷனுக்கு வரும், ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்னா என்ன, வாட் இஸ் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், ஒரு இம்பார்ட்டண்டான 2 மார்க் குவஸ்டின். த எஜெக்ஷன் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் ஃப்ரம் ஏ மெட்டல் பிளேட் வென் இலுமினேட்டட் பை லைட் ஆர் எனி அதர் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் ஆஃப் சூட்டபிள் வேவ் லென்த். அப்போ மெட்டல்ஸ் பிளேட் மேலே ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அல்லது சூட்டபிள் வேவ் லென்த் உள்ள லைட் படும்போது அதிலிருந்து எலக்ட்ரான் எமிட் ஆகக்கூடிய இந்த ஃபினாமினாவுக்கு பேர் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். த எஜெக்ஷன் ஆஃப் எலக்ட்ரான் ஃப்ரம் ஏ மெட்டல் பிளேட் எஜெக்ஷன், எஜெக்ஷன்னா வெளியேறது,
ejection of electrons from the metal plate when illuminated by light or any other electromagnetic radiation of suitable wavelength is called a photoelectric effect. Although these electrons are not different from all other electrons. மற்ற எலக்ட்ரான்ஸ் மாதிரி தான் இதுவும் இதுக்கும் வேறு வித்தியாசம் இல்லை. ஆனால் நம்ம வந்து லைட் படுறதுனால அந்த எலக்ட்ரான் வெளியேறதுனால லைட்டுக்கு ஃபோட்டோன்னு சொல்லுவோம், அந்த எலக்ட்ரானுக்கு பேர் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இட் இஸ் கஸ்டமரி டு கால் தம் அஸ் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ். அந்த கரஸ்பாண்டிங் கரண்ட், அதனால் கிடைக்கக்கூடிய கரண்ட்டுக்கு ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் அல்லது ஃபோட்டோ கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சம் மெட்டல்ஸ் லைக் கேட்மியம், ஜிங், மேக்னீசியம் ஸோ ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் வித் அல்ட்ரா வயலட் லைட் படும்போது தான் இந்த மெட்டல்ஸ்லேருந்து எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும். வயல் சம் ஆல்கலி மெட்டல்ஸ் லித்தியம், சோடியம், சீசியம் ரெஸ்பாண்ட் வெல் ஈவன் ஃபார் லார்ஜர் வேவ் லென்த் ரேடியேஷன் ஈவன் லைட் விசிபிள் லைட் படும்போதே இந்த மெட்டீரியல்ஸ்லேருந்து எலக்ட்ரான் எஜெக்ஷன் வெளியே வந்துடும். அப்போ த மெட்டீரியல் விச் எஜெக்ட் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் அப்பான் இர்ரேடியேஷன் ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் ஆஃப் சூட்டபுள் வேவ் லென்த் ஆர் கால்டு ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டல். எந்தெந்த மெட்டீரியலில் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அல்லது சூட்டபுள் வேவ் லென்த் உள்ள லைட் படும்போது எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகுதோ அந்த மெட்டீரியல்ஸ்க்கு என்ன பேர் அப்படின்னா ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியல்ஸ். ஸோ இந்த ஜோன் ஒரு ஒன் மார்க் ஜோனாக வச்சுக்கோங்க.